ஒரு நிமிஷம் கேளுங்க. ஜலதோஷம் ரொம்ப ஜாஸ்தியாகி சில பேருக்கு நெஞ்சில் சளி கோத்துக்கும், இருமல்லாம் போயிடும், ஃபீவரும் போயிடும். ஆனால் இந்த நெஞ்சு சளி மட்டும் படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு இருமல் வந்து வறட்டு இருமல் மாதிரி வந்து அப்புறம் சளி வரும், ரொம்ப எரிச்சலாக இருக்கும், வயிற்று வலி கூட வந்துடும். அதுக்கு என்ன செய்யலாம்? ஒரு சைனீஸ் மருத்துவ முறை ஒன்று படித்தேன், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிருபா வைப்ஸ் யூடியூப் சேனல், KRUPAVIBES. தண்ணியை வந்து வாணலியில் எடுத்துக்கங்க. சேப்பு வெங்காயம் இருக்கு இல்லையா, பெருசு, அது நல்லா ஸ்லைஸாக இந்த சாலடுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி நறுக்கிக்குங்க. நறுக்கிக்கிட்டு ஒரு 5-6 ஸ்லைஸை வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெதவெதப்பான சூடு வந்து நல்லா ஆறுற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே ஆலிவ் ஆயில்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து 1 ஸ்பூன் எடுத்து அதில் கலந்துங்க. நல்லா அதுக்கப்புறமா பூரா ஆறி முடிஞ்சதுக்கப்புறமா நல்ல நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா 1 ஸ்பூன் தேனை எடுத்து அதில் கலந்துங்க. ஆனால் சூடான தண்ணியில் தேனை கலக்காதீங்க, அது நல்லது கிடையாது. நல்லா ஆறினதுக்கப்புறமா அந்த தேனை கலந்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தண்ணி குடிங்க. சளியை வந்து அது 3 நாள்லேயே பூராத்தையும் எடுத்து முடிச்சிடும். அதை தவிர ஃப்ளூ வராமல் பாடியுமே டீடாக்சிஃபைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளே இருக்கிற நச்சுத்தன்மைகளை விலக்கி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அப்படிங்கிற அந்த மருத்துவ முறை உங்களுக்கு பகிர்ந்துருக்கேன். உபயோகமாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. தேங்க்யூ ஸோ மச். பாய்.